நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஜமுனாமுத்தூர் அப்படின்ற ஒரு கிராமம், ஒரு அழகான ஒரு கிராமம். இந்த அழகான கிராமம் எங்கே இருக்குது அப்படின்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஜவ்வாது மலை என்ற அந்த பெரிய ஒரு மலை ஒன்று இருக்குது. அந்த மலை மேலே வந்து பல கிராமங்கள் இருக்குது. ஸோ அப்படியேப்பட்ட அந்த ஜவ்வாது மலையில் இருக்கக்கூடிய இந்த ஜமுனாமுத்தூர் கிராமத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். ரொம்ப அழகான ஒரு இடம். இங்கே வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இங்கே வந்து ஒரு பீமன் வாட்டர்ஃபால்ஸ் ஒன்று இருக்குது. ஸோ அந்த வாட்டர்ஃபால்ஸ் வந்து பார்க்குறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். இதில் வந்து அந்த வாட்டர்ஃபால்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதே மாதிரி வந்து ஒரு விஷயம் நான் சொல்லிக்க விருப்பப்படுறேன். நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னா எப்படி வரணுன்னா, பொதுவாக நீங்கள் திருவண்ணாமலையில் இருந்தீங்கன்னா, திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் போலூர் பஸ் பிடிச்சி போலூர் வந்தீங்கன்னா, அங்கேருந்து ஜமுனாமுத்தூர் பஸ் வந்து முதல் பஸ் வந்து காலையில் 4:15 வந்து கிடைக்கும். அதுக்கு அடுத்தது பஸ் இருந்துக்கிட்டு இருக்கும். ஸோ ஆனால் வந்து இங்கே வந்து நீங்கள் வரணும் அப்படின்னா, சப்போஸ் இப்போ வந்து நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸாக நிறைய பேர் இருக்கிறீங்க அப்படின்னா, கண்டிப்பாக பஸ் மூலிமா வரலாம். அங்கேருந்து இந்த ஜமுனாமுத்தூர் பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்கின உடனே அங்கே ஆட்டோலாம் வந்து நீங்கள் பேசி இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து, அதாவது ஜமுனாமுத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். ஆனால் பஸ் வந்து எதுவுமே போகாது. அதனால் நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு ஆட்டோ பேசி அந்த ஆட்டோ மூலிமா நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து இந்த இடத்த வந்து அடைஞ்சிடலாம். சப்போஸ் நீங்கள் வந்து சிங்கிளாக வரீங்க அப்படின்னா ஆட்டோலாம் பேசுனீங்கன்னா ரொம்ப ரேட் கேட்பாங்க. நடந்து தான் வர மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோடு வந்தீங்கன்னா உங்களுக்கு செலவு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போயிட்டு அந்த பீமன் வாட்டர் ஃபால்ஸ் வந்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மேலே வந்து எந்த அளவுக்கு அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து வீடு நமக்கு இருந்துச்சுன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அதாவது விவசாய நிலத்துக்கு நடுவில் வந்து ஒரு அழகான ஒரு வீடு. அந்த வீட்டில் வந்து இங்கே பாருங்கள், இந்த தோட்டத்தில் வந்து என்னென்ன பயிர்கள்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரியான வாழ்க்கை வந்து கிராமத்தில் இருக்கக்கூடிய, அதுவும் மலைவாழ் மக்கள் தான் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு உண்மையான ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்வாங்க. அவங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய சம்பளம், அதாவது கூலி என்பது மிக குறைவாக கிடைத்தாலும் ஒரு மன நிறைவான ஒரு வாழ்க்கை வந்து விவசாயத்தில் தான் இருக்கிறது என்பதை இந்த உணர்த்துகிறது. கிராமத்தில் இருந்தாலே வந்து ஒரு சுறுசுறுப்பு வந்துடும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், இந்த சின்ன பசங்க விடிய காலையில் எழுந்துச்சி அவங்களுடைய நிலத்தில் வந்து இருக்கிற அந்த களைகளை வந்து வெட்டி, அந்த தேவையில்லாத செடிகளை வெட்டி ஒன்றா குமிக்கிறாங்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான சுறுசுறுப்பான ஒரு வாழ்க்கை, ஒரு அமைதியான ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வந்து நம்ம கிராமத்தில் தான் பார்க்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு இடத்துக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் வந்து இந்த மாதிரியான வாட்டர் ஃபால்ஸ்லாம் வந்து பாருங்கள். நம்மளுடைய மாவட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அழகான இடங்களை வந்து நம்ம சுற்றி பார்க்குறது வந்து உண்மையான ஒரு மகிழ்ச்சியான விஷயம். எனக்கே வந்து இப்போ தான் தெரிய வந்தது, நம்ம மாவட்டத்தில் இப்படியெல்லாம் அழகான இடங்கள் இருக்கா அப்படின்னு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல வந்து ஒரு அழகான ஒரு குளம் இருக்குது. இந்த குளம் வந்து பார்க்கும்பொழுது சின்ன வயசு ஞாபகம் வருது. சின்ன வயசில் குளத்துல போய் குளிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு அழகான ஒரு நினைவுகள்லாம் வந்து இந்த குளத்தை பார்க்கும்போது வருது. நண்பர்களே, இங்கே பாருங்கள் நண்பர்களே, இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஊட்டியில் வந்து அழகான இடங்கள் இருக்குது. ஆனால் ஊட்டியை மாதிரியே வந்து நம்ம லோக்கல் ஏரியாவிலையும் வந்து இவ்வளோ அழகான ஒரு வீடு, அதாவது இந்த வீடு பாருங்கள் எவ்வளோ வந்து சிம்பிளாக, அதாவது வேலிலாம் குத்தி எவ்வளோ அழகாக வந்து வீடு கட்டியிருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி வந்து இந்த விவசாய நிலங்கள் வந்து அந்தளவுக்கு வந்து அற்புதமாக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கிராமத்தில் வந்து வாழ்கிற மனிதர்கள் வந்து எந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை இருக்கும். அதாவது இந்த மாதிரியான ஒரு கிராமம், அதாவது தூங்கி ஏஞ்சி உடனே ஒரு விவசாய நிலத்தை வந்து பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தான் டென்ஷன் இருந்தாலும் அந்த டென்ஷன் வந்து நம்மளை விட்டு போயிடும். ஸோ அப்படியேப்பட்ட ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கை அதாவது இந்த கிராம மக்களுக்கு இருக்குது. ஸோ இந்த கிராம மக்கள் என்றைக்குமே இதே சந்தோஷமாக வாழணும். நாமளும் வந்து நமக்கு விவசாய நிலங்கள் இருந்தால் அதில் விவசாயம் செஞ்சு அதில் வந்து ஒரு சந்தோஷத்தை வந்து நம்ம பார்க்கணும். ஸோ நமக்கு அப்படி வந்து நம்ம இருக்கிற வேலை அந்த மாதிரி இருந்தாக்கா நம்மளால் வந்து விவசாயம் பார்க்க முடியலனா ப்ளீஸ் சப்போர்ட் விவசாயிங்க, ஃபார்மர்ஸ்க்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது, லீவு கிடைக்கும்போது இந்த மாதிரியான அழகான ஜவ்வாது மலை, அப்புறம் ஏலகிரி மலை, இந்த மாதிரியான இடங்களுக்கு வந்து சுற்றி பாருங்கள், அழகாக இருக்கும். நண்பர்களே, எங்கே பார்த்தாலும் வந்து அழகான ஒரு எல்லாமே வந்து விவசாயம், அதாவது நெற்பயிர் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இங்கே வந்து மேலே வந்து நிறைய சாமை பயிர்கள்லாம் வச்சுருக்காங்க.
ஸோ இந்த இடங்கள் எல்லாமே வந்து ஒவ்வொன்றுமே வந்து அவ்வளோ வந்து மனசுக்கு திருப்தியாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு இடமே வந்து ரொம்ப நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இங்கே சீதா மரம் வந்து அதிகமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் வந்து சீதா பழம் வந்து இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப அழகான ஒரு இடமா இருக்குது. நீங்களும் வந்து மறக்காமல் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் கிளைன்னு நினச்சிக்கிட்டேன், ஆனால் வந்து இது கிளை கிடையாது. இது வந்து ஒரு பெரிய கொடி. இங்கே பாருங்கள், இந்த மரத்தை வந்து பாம்பு சுற்றுற மாதிரி சுற்றிக்கிட்டு எப்படி இந்த கொடி வந்து எவ்வளோ பெரிய மரத்து மேலே வந்து இந்த கொடி வந்து எவ்வளோ நீண்டு போயிருக்கு பாருங்கள். இது மாதிரியான சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி காடுகள்லாம் வந்து நம்ம சுற்றி பார்க்கும்போது தான் தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து அருவிக்கு பக்கத்தில் வந்தாச்சு. தண்ணி வந்து வெளியே போயிட்டுருக்கு பாருங்கள். கீழே வந்து கண்ணு கட்டின தூரம் பயங்கரமான காடாக இருக்குது. ஸோ இப்போ அருவியை பார்க்கலாமா, திருப்பலாமா கேமராவா கொஞ்சம் பாருங்கள். ஸோ நண்பர்களே, இப்போ வந்து அருவியில் வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா வந்து அந்த இடத்துல வந்து ஒரு சின்னதாக ஒரு பாலம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து வேறு வழியாக தண்ணி போகுது. நீங்கள் வந்து மழை காலங்களில் அதுவும் கார்த்திகை மாதம் அந்த டைம்லாம் வந்தீங்கன்னா நிறைய தண்ணி வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.